Hi friends, good morning. பைனாப்பிள் புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பைனாப்பிள் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து ஜூஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ புட்டு செய்ய போகிறீங்களோ அதில் தண்ணி ஊற்றி பிசைவோம்ல, அந்த அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஜூஸ் எடுத்துக்கோங்க. முள் இல்லாமல் கட் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம லேயர் அப்ளை பண்ணுறதுக்கு நான் தேவையான ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். இந்த ஜூஸை என்ன பண்ணணும்னா, நான் பச்சரிசி மாவு தான் அரைச்சி வச்சுருக்கேன். நான் அதில் தான் புட்டு செய்ய போகிறேன். கொஞ்சம் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இதில் அந்த ஜூஸை ஊற்றி லைட்டாக புட்டு பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். மொத்தமாக ஊற்றாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணால் தான் அந்த உதிரியாக வரும். டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் லைட்டாக ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. புட்டு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஒரு லேயர் புட்டு மாவு, அதுக்கப்புறமா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க அந்த பைனாப்பிள் ஃப்ரூட்டை ஒரு லேயர், அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு லேயர். இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை லேயர் வேணுமோ அந்த புட்டு மாவு புட்டு மேக்கருக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் 2 லேயர் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் லேயர் மாவு, அதுக்கப்புறமா கொஞ்சம் தேங்காய், அப்புறம் பைனாப்பிள், அது மாதிரி 2 லேயர் போட்டிருக்கேன். இது சின்னது தான், ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போது வேக வைக்க வேண்டியது மட்டும்டா. அவ்வளோதான். க்ளோஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக தேங்காய் ஃபினிஷிங் டச் கொடுத்துருக்கேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் வேக வைங்க, வந்துடும். அவ்வளோதான், புட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சுட சுட புட்டு. நான் எப்போவுமே புட்டு கொஞ்சம் சுகர் போட்டுட்டு இல்லைனா வெல்லம் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை மாதிரி செஞ்சு கொடுத்துருவோம். அப்போ சாப்பிட்றதுக்கு டக்குன்னு ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. என் பாப்பாவும் சாப்பிட்ருவோம். அதனால நான் எப்போவுமே உருண்டை பிடிச்சி கொடுத்துருவேன். அவ்வளோதான், ரெடி. புட்டு, பைனாப்பிள் புட்டு ரெடி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். டிஜியும் நானும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.